வணக்கம் குழந்தைகளா, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பேர்ட்ஸ் சவுண்ட், பறவைகள் சத்தம். காகம், க்ரோ. மயில், பீகாக். கிளி, parrot. சிட்டுக்குருவி, Sparrow. புறா, pigeon. ரூஸ்டர், சேவல். கோழி, hen. கழுகு, eagle. வாத்து, duck. swan, அன்னம். காடை, Quail. இரட்டை வால் குருவி, black drongo. ostrich, தீக்கோழி. ஈமு கோழி, emu bird. பருந்து, kite. மரங்கொத்தி, pecker. வௌவால், bat. தூக்கணாங்குருவி, weaver. As they work, females come and check. Kingfisher, மீன் கொத்தி. குயில், Cuckoo. ஆந்தை, owl. நாரை, crane. மைனா, மைனா. பாடும் பறவை, nightingale. நன்றி குழந்தைகளா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.